அண்ணா ரொம்ப நாளாக சளி இருக்குண்ணே, இதுக்கு ஏதாவது இயற்கை முறையில் எதனா மருந்து இருக்காண்ணே? இருக்குது தம்பி. சுவாச அமிர்தம் சொல்லுவாங்க. இது வந்து நாள்பட்ட சளி, இரும்பல், தலைவலி, ஈஸ்னோப்ரியா, அலர்ஜி, சைனட்ஸ் எல்லாமே கண்டிக்கும். இது வந்து 100% மூலிகளால் ரெடி பண்ணுறது. இதில் என்னென்ன மூலிகை இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுக்கு, சித்தர்த்தை, மிளகு, அதிமோதிரம், திப்பிலி எல்லா மூலிகளை ரெடி பண்ணுறதுனால 3 days உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் தெரியும். தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது எப்படி நான் யூஸ் பண்ணணும்? இது எப்படி யூஸ் பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா, காலையில் 2 மூடி, நைட் 2 மூடி சாப்பிட்ட பிறகு. இது இப்போ நீங்கள் வாங்கணுன்னா திருக்கோவிலூரில் விக்ரமன் நாட்டு மருந்து கடை, தண்ணீர் டேங்க் எதிரில், திருக்கோவிலூர்.